48 இருக்கு. அதான் ப்ரோ மழை வந்து வேற லெவலில் பெஞ்சிட்டு இருக்கு. வர வழியில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. முன்னாடி வந்து எதுவுமே தெரிலங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ரோட்டில் முன்னாடி ஒரு பைக்கும் தெரில, எதுக்கு வர எதுவுமே தெரிலங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. மூணாறுலேருந்து உடுமலை அந்த ரோட்டில் தான் இறங்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக வேறு லெவலில் இருந்துச்சு. மான் தான் பார்த்தோம். யானை தாங்க வெயிட்டிங்கு. நானும் ஸ்டார்டிங் வந்து யானை பார்க்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இன்னும் யானை பார்க்கல. லாஸ்ட் டே இன் கொலுக்குமலை 33 விரோஸ் இன்னையோட நம்ம வந்து இந்த ரூமை வெக்கேட் பண்ண போகிறோம். லெட்ஸ் கோ. இப்போ வந்து டீ-ஷர்ட்டாக இருக்குது. ப்ரோ நீ குடுத்து வரா ப்ரோ, ஃப்ரேம்ல அது மறைக்கும் ப்ரோ. 48 இருக்கு. 84. அதான் ப்ரோ விலாகர் குடுக்கமா வீடியோ. நம்ம ஸ்டே பண்ண ரூம் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் தான் கைஸ். 33 விரோஸ் இதான் ஸ்டே பண்ணோம். 10 ஸ்டே வேறு இருந்துச்சு. நல்ல லொக்கேஷனோட நல்ல வியூ பாயிண்டோட செம்மையாக அமைஞ்சிருந்தது. கண்டிப்பாக நீங்கள் மூணாறு கொலுக்குமலை சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வைப்பு ட்ரெக்கிங் எல்லாமே கூட்டு போவாங்க, செம்மையாக இருக்கும். இந்த வைப்பு நான் செம்மையாக என்ஜாய் பண்ணுவேன். Hey guys, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம வந்து மூணாறுலேருந்து ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டோம். அந்த ரூமை பார்த்துருப்பீங்க. ரூம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு மெம்பருக்கு 1500 ரூபாய் ரூமோட ரேட்டு. ஸோ நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டோம். பேக்கப் பண்ணிட்டுருக்காங்க எல்லாம். வண்டியில் லோட் பண்ணிட்டு இப்போ அப்படியே நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பைக்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கோயம்புத்தூர் தாங்க போகிறோம். கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூரில் வந்து ஈஸா தாங்க போகிறோம். ஸோ ஈஸாவில் அடுத்து பார்ப்போம். எல்லாமே லோடிங். ஏய் காய்ஸ், வந்து மூணாறு பக்கம் தான் போயிருந்தோம். இங்கே பக்கம் செம மழை பெய்யுதுங்க. வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டி கொஞ்சம் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்றோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இங்கே மணி 3 மணி ஆயிடுச்சு. நம்ம இறங்கி அப்படியே ஈஸா போகிறோங்க. ஸோ எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. பட் இப்போ வந்து ஃபுல் ரெயின்டே வந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நான் பைக்ஸ் எல்லாமே நிற்க போகிறேன். வண்டி நிற்கிறா, நான் ஓரமாக நிற்கிறேன். பைக்ஸ் எல்லாம் நிற்கி அந்த பாய்ஸ் எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றேன். நாங்கள் எல்லாம் சாப்பிட்ருந்தோம். நியூ பேட்ச் தெரியுதா காய்ஸ்? இப்போ தான் வந்து மூணாறு வந்து ரீச் ஆகிருக்கோம். இப்போ தான் மூணாரே வந்துருக்கோங்க. மூணாறு வந்துட்டு நம்ம எங்கே இருக்குன்னா ரிக்கன் டீ ஒரு டீ கடைக்கு தான் இருக்கும். அதான் மூணாறு. மழை வந்து வேறு லெவலில் பெஞ்சிட்டு இருக்கு. வர வழியில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. முன்னாடி வந்து எதுவுமே தெரிலங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ரோட்டில் முன்னாடி ஒரு பைக்கும் தெரில, எதுக்கு வர எதுவுமே தெரிலங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. எதுவுமே என்னால் வந்து கேப்சர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் சீக்கிரம் ஒரு கேமரா வாங்கிட்டு பண்ணுவோம். நம்ம பைக்ஸ் எல்லாம் கணிக்கி நம்ம பைக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆள் மறைச்சிட்டாங்க. இப்போ இவங்க தான் மதன் ப்ரோ, இவங்க தான் நம்மளை இன்வைட் பண்ணாங்க. இந்தியாவில் R15 E3 அட்வென்ச்சர் E3. நம்ம பைக் அந்த அன்றைக்கி பாருங்கள், குளத்துக்கு அந்த அன்றைக்கி தனியாக அலோன். எப்போயுமே நம்ம வந்து தனியாக கெத்தாக நிற்குதா. மூணாறுலேருந்து உடுமலை அந்த ரோட்டில் தான் இறங்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக வேறு லெவலில் இருந்துச்சு. மான் தான் பார்த்தோம். பட் வீடியோ தான் இருக்குமா, சின்ன ரோடு தான், கொஞ்சம் ஆபத்தான ரோடு தான். யானை எல்லாமே வரோம். நாங்கள் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் வேறு லெவலில் இருந்துச்சு. மான் மட்டும் பார்த்தோம். இப்போதைக்கு வந்து பெட்ரோல் போடுறதுக்கு வந்து நிப்பாட்டிட்டாங்க. நம்ம வண்டியெல்லாம் அப்படி பேக்கில் இங்கே இருக்குது. ரைடு வந்து வேறு லெவலில் இப்போ தான் போயிட்டு இருக்கு. அடுத்து யானை தாங்க வெயிட்டிங்கு. நானும் ஸ்டார்டிங் வந்து யானை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இன்னும் யானை பார்க்கல. எனக்கு யானை பார்க்கணுன்னு ஆசை. நடு ரோட்டில் அப்படியே பார்ப்போம். யானை வந்துச்சு நல்லாயிருக்கும். இப்போதையும் 4 மான் அப்படியே எங்களை கிராஸ் பண்ணி போச்சு, நின்றுச்சு பக்கத்தில். பார்த்தாங்க அங்கே ஃபாரஸ்ட் எல்லாம் இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்க முடியல, நாங்கள் நிற்க முடியல. அப்படியே போகும்போது பார்த்துட்டே போயிட்டோம். இனி வந்து யானை மான் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா
வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். இங்கே தான் மழை இல்லை, இவ்வளோ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ ஃபுல்லுமே ரெயின் தான். வேறு லெவலில் கடுப்பாக இருந்துச்சு. பட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த டைமில் மூணார் வாங்க, நல்லாயிருக்கு, என்ஜாய் பண்ணலாம். சரி, மான் பார்த்தா அடுத்து போடுறேன். காய்ஸ், இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக மலை ஏறி இறங்கி வந்தாச்சு. இனிமேல் அப்படியே உடுமலை போயிட்டு சாப்பிட்டு அடுத்தடுத்து அப்படியே அவங்க ஏரியாவுக்கு கிளம்பிடுவாங்க. எல்லாம் நம்ம பைக்ஸ் அப்படியே நிற்குது. பைக் விழிச்சிட்டு இருக்காங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இருபது அவங்க போய் வெளிச்சத்தில் எல்லா வந்து எங்கள் சொல்லுவாங்க. ஃபைனலி ரைடு வந்து எண்ட் ஆக போகுது. கடைசி டின்னர், சாரி ரைடில் லாஸ்ட்டு டின்னர் வந்து உடுமலையில் நிப்பாட்டியிருக்கோம். இந்த ஹோட்டல் ஃபாஸ்ட் ஃபுட்னு போட்டிருக்கு, நிப்பாட்டியிருக்கோம். நல்லா சாப்பிட்டோம், பிரியாணி அது ஒரு நல்லா சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் இப்போ எங்கேனா எல்லாம் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு அவங்க ஊருக்கு போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா இருந்துச்சான்னு சொல்லுங்கள். கொஞ்சம் எபிசோடு மாதிரி போட்டிருப்பேன். எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமான்னு தெரில. ஸோ நீங்கள் அடுத்து எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி பண்ணுறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய், see you. ஓகே ப்ரோ, பார்ப்போம். நெக்ஸ்ட் ரைடில் பார்ப்போம், கண்டிப்பாக பார்த்துப்பாங்க ப்ரோ. பார்ப்போம் ப்ரோ. பார்ப்போம் ப்ரோ. நைஸ் டு மீட் யூ. இந்த ப்ரோ எல்லாருமே நம்மளை சென்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. சென்ட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ கடைசியாக நானும் மதன் ப்ரோவும் தான் வந்தோம். இந்த V3 தான், ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. அது ப்ரோ இவர் தான் ஓனரு, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது இப்போ வந்து ப்ரோவும் அவினாசி போகிறாங்க. நம்ம இப்போ சென்ட் ஆஃப் பண்ணிட்டு நம்மளும் நம்ம வேலையை பார்க்க அப்படின்னு கிளம்பிடலாம். ப்ரோ ரைடு தேங்க்ஸ் ப்ரோ. இவர் தான் வந்து திடீர்னு இன்வைட் பண்ணார் ரைடு போகிறோன்ட்டு. ஸோ நச்சுன்னு கிளம்பி போயாச்சு. நானும் ரொம்ப நாளாக என்னடா ரைடு எங்கேயும் போக முடியலையே, பசங்க இல்லையேன்னு பார்த்தேன். ப்ரோ மெசேஜ் பண்ணாங்க, வேறு மாதிரி ரைடு வீட்டு வந்தாச்சு. ப்ரோ வேறு லெவலு ப்ரோ. தேங்க்யூ. அடுத்த ரைடு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக போகலாம். பாய். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எபிசோடாக போட்டிருப்பேன். ஃபுல் வீடியோ கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய்.